ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லிசாஸ் சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி செட்டிநாடு ஸ்டைல் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வெறும் கடாயில் ஒரு அன்னாச்சி பூ, 2 பிரிஞ்சி இலை, 2 கிராம்பு எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் தனியா ஆட் பண்ணியிருக்கேன். நான் இப்போ 1/2 கிலோ சிக்கன் ஆட் பண்ணி செய்ய போகிறேன். அதுக்கு நான் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் குவான்டிட்டி நிறைய செய்ய போகிறோம். எனக்கு திக்காக வேணும்னா நீங்கள் இன்னும் கூட 1/2 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கேன். 1 ஸ்பூன் சீரகம், மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, 4 வரமிளகா, கடலைப்பருப்பு இது வரைக்கும் ஆட் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். வாசனை வர வரைக்கும் வருங்க. சிம்மில் வச்சு கருகாமல் வருங்க, வறுத்து எடுத்துக்குவோம். சீரகம்லாம் கொஞ்சம் கறிக்கிடாமல் பார்த்து வறுத்துக்குங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தாச்சி தனியாக எடுத்து வச்சுப்போம். 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நான் ஒரு பெரிய சைஸ் ஆனியனும் ஒரு பெரிய சைஸ் டொமேட்டோவை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் பாதியை மட்டும் இப்போ நம்ம விதைக்கி ஆற வச்சு அதை பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம கிரேவியில் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிச்ச பாதி நம்ம விதைக்கி அப்படியே கிரேவி செய்வோம். நான் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஒரு 4-5 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து விதைக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஆற வச்சு அதை நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். லேசாக வதங்கியாச்சு. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4-5 பல் பூண்டு, தக்காளியும் நம்ம சேர்த்து கொஞ்சம் ஓரளவுக்கு வதக்கி வைப்போம். அப்புறம் ஆற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு எதனா போதும், எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் நான் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு கிராம்பு, கொஞ்சமாக வாசனைக்கு சோம்பு சேர்த்துப்போம். எல்லாம் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்துப்போம். ஆனியனுக்கு நல்லா விதைக்குவோம். ஏன்னா எந்த அளவுக்கு விதைக்கிறோமோ அந்தளவுக்கு கிரேவி சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கி வரட்டும். சிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வதக்குங்க. ஆனியன் நல்லா வதங்கியாச்சு. நம்ம அதுக்குள்ளே இந்த மசாலா ஐட்டத்தெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தக்காளி சேர்த்துட்டோம்னா அது வதங்கிட்டு இருக்கட்டும். நல்லா தக்காளி வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வதக்கி வச்சுருக்க மசாலா ஐட்டத்தெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு மிளகா, வரமிளகாய் இதெல்லாம் அரைச்சிடுவோம். அதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த பவுட்ரு அரைச்சிட்டேன். அதுலேயே நான் வெங்காயம், தக்காளிலாம் இஞ்சி பூண்டுலாம் சேர்த்துட்றேன். அதையும் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. தக்காளி நல்லா வதங்கிட்டுருக்கு. நம்ம சிக்கனை நல்லா அலசி வச்சுருந்தோம். அது அப்புறம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அலசி வச்சுருந்த சிக்கனை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அது ஒரு மாதிரி சுருங்கி வரும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிடுவோம். அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ எவ்வளோ வேணுமோ அதை பார்த்து கொடுக்குங்க. வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்க போகிறேன். நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்குங்க. மசாலா ஆல்ரெடி வதக்கியாச்சு. இருந்தாலும் நம்ம சிக்கனை சேர்த்து வதக்கும்போது சிக்கனை நல்லா ஊறி டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சம் டைம் கொடுத்து நல்லா வதக்குங்க. வரமிளகா ஒரு 4-5 வரமிளகா சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் வெறும் 1 ஸ்பூன் தனி மிளகாய், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு காரம் ஓகேவாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் காரம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். பாருங்கள், மசாலா எல்லாமே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. சிக்கன் இப்போயே ஹாஃப் குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிப்போம்.
நான் சிக்கன் லைட்டாக முழுகிற அளவுக்கு வைக்க போகிறேன். உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. மீன்ஸ் வந்து சிம்லேயே குக் ஆகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 10 மினிட்ஸ் ஆயாச்சு. நம்ம கிரேவி எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸ், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது வந்து சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லிசா சமையல் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.